அனைவருக்கும் வணக்கம். நான் நளினி இளங்கோவன். வெல்கம் டு குயின் அட் ஹோம் தமிழ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீராத வறட்டு இருமலுக்கான மருந்து, க்ரானிக் ட்ரை காஃப்கான மருந்து. இது 100% ஒர்க் அவுட் ஆகும். அந்த மருந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவில் மருந்து நம்ம செய்ய முடியாது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை பற்றி ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துடலாம். இது எனக்கு தெரியாது. நான் இதில் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கூகுளில் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இதில் இருமலில் 2 டைப்ஸ் ஆஃப் இருமல் சொல்கிறாங்க. அது ஒன்று ப்ரொடெக்டிவ் இருமல் அண்ட் நான் ப்ரொடெக்டிவ். நான் ப்ரொடெக்டிவ் அப்படின்னு கேட்டால் அதுதான் வறட்டு இருமல். அதாவது இருமுவாங்க, ஆனால் சளி அது மாதிரி எதுவுமே வராது. ஆனால் ப்ரொடெக்டிவ் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க இருமுறப்போ சளி வெளியில் வரும். அதுதான் சொல்கிறாங்க. இது எதனாலலாம் வருது, யாருக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த ட்ரை காஃப் வர்றதுக்கு நிறைய டசன்ஸ் ஆஃப் ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னெல்லாம் அப்படி சொல்லிட்டு ஒன் பை ஒன்றா பார்க்கலாம். இது எதனால் வருதுன்னா, வைரல் இல்னஸ், அதாவது கோல்டு, ஃப்ளூ, சம் அலர்ஜிஸ், இதனாலெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேறு என்னெல்லாம் இருக்குன்னா, அந்த போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நான் அந்த சைனஸ் ட்ரீட்மெண்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். அதாவது நம்மளோட மூக்குக்கு உள்ள இன்னர் சைடு ஏதோ நம்ம சம் லிக்விட் கீழே இறங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் நோஸ்லேருந்து. அதுதான் போஸ்ட் நேசல் ட்ரிப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்துமா, அதுக்கப்புறம் இந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்புறம் க்ரானிக் ப்ராங்கைட்டிஸ், அதாவது ரொம்ப நாளைக்கு இந்த லங்ஸில் சளி பிரச்சனை இருக்குது இல்லையா, அது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்னாலாம் அஃபெக்ட் ஆகிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் கூட இந்த ட்ரை காஃப் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக CVA, அதாவது காஃப் வேரியண்ட் ஆஸ்துமா, இது ஒன் ஆஃப் தி மெயின் ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ட்ரை காஃப் வர்றதுக்கு. இந்த மருந்து எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு 10 இயர்ஸ் பேக் அது மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ சர்ஜரி பண்ணி ஆஃப்டர் ஒரு 7 to 8 months இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் திடீர்னு காஃப்னா வறட்டு இருமல் மாதிரி. அதுவும் எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்படியே அடி வயிற்றுலேருந்து புகை வர்ற மாதிரி, அடி வயிற்றுலேருந்து அப்படியே அந்த இருமல் வரும். ரொம்ப தீராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருமுற மாதிரி இருக்கும். அதுவும் கூட இன்னும் சொல்லப்போனால் சில நேரம் யூரின் கூட லீக் ஆகிடும். அந்த மாதிரி அவங்க இருமுறப்போ யூரின் கூட லீக் ஆனதை அவங்க சொன்னாங்க. அப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய மருந்துகள் ட்ரை பண்ணோம். எந்த மருந்துமே வேலை செய்யலை. அப்போ நான் யூஎஸில் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஏன்னா அப்போ தான் ஒரு பெரிய சர்ஜரி ஒன்று பண்ணியிருந்தோம். அந்த டைமில் இந்த மாதிரி இருமல் வர்றது நல்லதில்லை அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்பவே கவலையாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூஎஸில் இருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அங்கே ஓவர் தி கவுண்டர் சிரப்ஸ், காஃப் சிரப் அது மாதிரி கிடச்சிது. 24 hours ரிலீஃப் கொடுக்குற காஃப் சிரப் ஒன்று கிடச்சிது. ஸோ அதை நாங்கள் அந்த டைமில் வெக்கேஷன் வர மாதிரி இருந்தது. ஸோ அதை நான் வாங்கிட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அதை அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கரெக்டாக 24 hours அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு ஒரு தடவை நம்ம கரெக்டாக அந்த 24 hours ஒரு தடவை சாப்பிட்றதுனால அந்த காஃப் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்டாப் ஆகிட்டு அந்த பாட்டில் ஓவர் ஆகிடுச்சு. பாட்டில் ஓவர் ஆகி ஒரு 2 to 3 daysலேயே மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக பழைய மாதிரியே அந்த காஃப் திரும்பவும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது அந்த மருந்து அந்த காஃபை சப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கே ஒழிய, அதாவது டெம்பரரியாக அதை நிறுத்தி வச்சதே ஒழிய கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலை. ஸோ நாங்களும் ஏதேதோ ட்ரை பண்ணி ஒன்றுமே பலனளிக்காமல் போச்சு. ரொம்பவே ஒரு வருத்தத்தில் இருந்தோம். அப்போது நாங்கள் ஒரு நாள் நானும் எங்கள் அம்மாவும் சும்மா பஜாருக்குள்ளே ஏதோ ஒரு விஷயமா அவங்களுக்கு ஒரு வேலை இருந்தது, அதனால் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் போனோம். அப்போது அங்கே ஒரு கடை, நாங்கள் யூஸ்வலாக போகிற ஒரு கடையில் போய்
உட்காந்துருந்தோம். அவர்கிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு சின்ன குட்டி ஜுவல்லரி ஷாப்பு. அங்கே வந்து நாங்கள் போய் உட்காந்துருந்தோம். அப்போது அதே ஷாப்புக்கு வர்ற இன்னொருவங்க அந்த பக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் அந்த அம்மா. அவங்க வந்து வந்திருந்தாங்க. அப்போது நாங்கள் வந்து அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கள் அம்மா காஃப் பண்ணாங்களா என்ன, அது மாதிரி எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த மருந்து வந்து அவங்க சொன்னாங்க. எப்படின்னா அந்த டைமில் எங்கள் அம்மா காஃப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து அவங்க பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இதே மாதிரி தான் வந்து எங்களோட அப்பாவுக்கு இருந்ததோ எங்கள் மாமனாருக்கு இருந்ததோ அது மாதிரி சொன்னாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ நாங்கள் இதை தான் பண்ணோம். நல்லா இது வந்து இதை நீங்கள் பண்ணி பாருங்கள் சரியாயிடும் அப்படின்னு. அவங்க யார், எந்த ஊர் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து யதார்த்தமாக நாங்கள் போகும்போது அவங்களும் வேறு வேலையாக அந்த கடைக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க யதார்த்தமாக சொன்ன ஒரு மருந்து எங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறது வேலை செய்யுமா செய்யாதா அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு வந்து கவலை இல்லை. எந்த மருந்துலையாவது இந்த காஃப் வந்து நின்றுமா அப்படின்னு ஒரு பெரிய ஆதங்கம் இருந்தது. ஸோ அந்த டிசீஸால் வந்து வேதனைப்படுறவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். அவங்களுக்கும் அவங்களோட சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் அதோட வந்து கஷ்டம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். அதே மாதிரி தான் வந்து அவங்க சொன்னாங்க. சொன்ன உடனே நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம் பார்த்திங்களா. கிளம்பி வர்ற வழியிலேயே அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அந்த மருந்தெல்லாம் அப்போவே அந்த ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு வர்றப்பவே அப்போவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து உடனே அன்னைக்கு நைட்டே செஞ்சு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எங்கள் அம்மா. அதை வந்து சாப்பிட்டு ஒரு 2-3 டேஸ் எனக்கு கரெக்டாக ஞாபகம், ஒரு 1 வீக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. கம்ப்ளீட்டாக அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனால் அதோடு நிறுத்தாமல் மருந்தை வந்து கண்டினியூஸாக ஒரு 1 மந்த்துக்கு வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டாக அப்படியே குணமாயிடுச்சு. கம்ப்ளீட்டாகவே சரியாயிடுச்சு அந்த காப்பு. அதுக்கப்புறம் வரல. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சா இல்லை 1 இயர் கழிச்சா அது மாதிரி வந்தது மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. திரும்பவும் அதே மருந்தை செஞ்சு சாப்பிட்டோம். அவங்க சொன்ன மருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா. அப்போ சொன்னதோட அந்த ஒரு டைமில் செஞ்சு சாப்பிட்டதோட அதை வந்து மறந்துட்டாங்க. பட் எனக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குது. என்னென்னா இந்த மாதிரியான மருத்துவங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நான் எப்போவுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கேலண்டர்லலாம் கூட வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது இல்லைன்னா வந்து அப்போல்லாம் அந்த வாரமலர் சிறுவர் மலர் அந்த மாதிரியான விஷயங்களில் முக்கியமான விஷயங்கள் எதாவது சொல்கிறாங்க, நம்ம வந்து நமக்கு லைஃப் டைமில் எப்போவாவது தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு வந்து தனியாக ஒரு சின்னதாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வைக்கிற பழக்கம் உண்டு. அது முக்கியமாக இந்த மாதிரி அந்த மருத்துவ சம்மந்தமாக ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நான் வந்து நோட் பண்ணி வச்சுப்பேன். இதுவும் இவங்க சொல்கிறாங்க, இது வந்து அவங்க வந்து அனுபவபூர்வமாக சொன்ன ஒரு விஷயம் இல்லையா. அதனால் நான் வந்து வந்த உடனே எது எத்தனை கிராமு எவ்வளோ சேர்க்கணும் எப்படி செய்யணும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக நான் எழுதி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த காஃப் வந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அப்போ மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி தான் கேட்டாங்க, அது உனக்கு ஞாபகம் இருக்கா என்ன, அது என்னென்னு சொல்லுன்னு. அப்புறம் நான் அந்த இன்க்ரீடியன்ட்ஸு எப்படி செய்யணும் எல்லாமே நான் சொன்னேன். மறுபடியும் அப்புறம் எங்கள் அப்பா அங்கே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து முக்கியமான உங்கள் அம்மா அப்பா இல்லை தாத்தா பாட்டி இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒருத்தவங்க பெரியவங்க சொல்கிறாங்க இல்லை அவங்க அனுபவபூர்வமாக ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் காதால் கேட்டதோடு விடாமல் எதுலையாவது நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு லைஃப்பில் எப்போவாவது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இல்லைன்னாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது வந்து கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம காதில் கேட்டதோடு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், நமக்கு வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஞாபகம் இருந்தால் கூட என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறது வந்து மறந்து போயிடும். ஸோ இது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒன்று. அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரியான ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா நீங்களும் அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இல்லைனாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போது இந்த யூடியூப் பிளாட்ஃபார்மை நான் வந்து யூஸ் பண்ணி இந்த மருந்தால் இன்னும் நிறைய பேர் வந்து பலனடையலாம் அப்படின்னு நினச்சி இதை வந்து நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மருந்தை நான் இங்கே ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை பார்த்து இந்த இருமல் பிரச்சனையினால் கஷ்டப்படுற நிறைய பேர் இதில் வந்து பலனடைஞ்சாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நாங்கள் எப்படி செய்கிறது என்னன்னு நான் இப்போ வந்து 1 by 1 சொல்கிறேன். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்க்ரீடியன்ட்ஸோட அளவுகள், அட் த சேம் டைம் அது செய்யக்கூடிய ப்ரொசீஜர். இப்போ நான் வந்து இது வந்து மருந்து, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, இது வந்து மருந்து, இது வந்து இருமலுக்கான மருந்து. இதை வந்து நான் வந்து உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காமிக்க முடியாது, ஏன்னா செஞ்சால் வந்து அது வீணாக தான் போகும்.
ஏதாவது ஃபுட் ஐட்டம் அது மாதிரினா நான் செஞ்சோம் நாங்கள் வந்து வீணாகாமல் சாப்பிட்டுக்கலாம். அதனால் எப்படி ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் கவனமாக கவனிங்க. ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஒரு விஷயந்தான். அவங்களும் எங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு சொல்ல தான் செஞ்சாங்க. நாங்களாக வந்து அதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னதை வந்து நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மருந்து கரெக்டான அளவில் கரெக்டான பதத்தில் வரும். நீங்கள் அதை செஞ்சு சாப்பிட்டு உங்களோட இருமல் பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். இப்போ வாங்க இப்போ அதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். பார்த்தீங்களா, நான் எழுதி வச்ச நோட்டு இது தான். இதுலேருந்து பார்த்து தான் உங்களுக்கு நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து கிடைக்கிது சுத்தமான நல்லெண்ணெய். நீங்கள் வந்து செக்கில் ஆட்டின, இன்னும் சொல்லப்போனால் மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. நல்லெண்ணெய் வந்து 100 கிராம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு மில்க், அதாவது ஃபஸ்ட்டு வர்ற திக் மில்க் இருக்கு இல்லையா, அது 2 முடி இல்லை 3 முடி தேங்காய், அது உங்கள் விருப்பம் தான். வேணும்னா வந்து நாங்கள் வந்து ஒரு 3 முடி தேங்காய் சேர்த்தோம். ஸோ நீங்கள் வந்து 2 முடி அல்லது 3 முடி, அதாவது 2 முடி தேங்காய்னா 2 முடி அப்படின்னா ஹோல் தேங்காய். ஒரு தேங்காயை 2ஆக உடைச்சோன்னா இது ஒரு முடி இது ஒரு முடி சொல்லுவோம் இல்லையா. அப்போ வந்து நீங்கள் ஒரு ஹோல் தேங்காய், கொஞ்சம் பெரிய சைஸ்னால் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் அப்படின்னா 2 தேங்காய் எடுத்துகிட்டு அதில் 3 முடி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஹோல் சின்ன தேங்காயும் இன்னொரு தேங்காயில் ஒரு ஹாஃப் தேங்காயும். இதுதான் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய். இந்த அளவில் உள்ள தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு, அதுவும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. எங்கே சுத்தமாக கிடைக்குதுன்னு உங்களுக்கு தோணுதோ அங்கே வாங்கிக்கோங்க. பனங்கற்கண்டு 100 கிராம். சுத்தமான மிளகாய்த்தூள் 100 கிராம். அதாவது நீங்கள் வீட்லேயே உங்களால் அரைச்சிப்பீங்க. நிறைய பேர் இப்போல்லாம் வீட்லேயே தான் அரைச்சிக்காங்க. ஸோ அந்த வீட்லேயே அரைச்சிக்கிறவங்க அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் அப்போல்லாம் வந்து வீட்டில் நான் அரைக்கலை, அந்த இதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து கடையில் தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. அதுக்கப்புறம் சித்தரத்தை 100 கிராம். இவ்வளோ தான் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தேங்காயை துருவிக்கங்க. நல்ல தேங்காயை பூவை துருவிட்டு தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பூவை வந்து நம்ம ஒரு நல்ல சுத்தமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி விட்டு அதை நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட அந்த சுடு தண்ணியில் இந்த தேங்காய் பூ நல்லா மிக்ஸ் ஆகி அதில் உள்ள பாலெல்லாம் அதில் இறங்கிடும். அதில் அந்த ரொம்ப நல்ல திக்கான பாலாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். சுடு தண்ணி ஊற்றி தான் நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுக்கணும். நீங்கள் கையால் வந்து பிசைஞ்சு விட்டு எடுக்கிறீங்களோ இல்லை கரண்டி வச்சு கிண்டி அதுலேருந்து நீங்கள் தேங்காய் பால் எடுக்க முடியும் அப்படின்னாலும் ஓகே. ஆனால் சுடு தண்ணி வச்சு தான் வந்து தேங்காய் பால் எடுக்கணும். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவில் சூடு வச்சுக்கோங்களேன். வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் சுட தான் இருக்கும். பட் ரொம்ப கொதிக்க அந்த மாதிரி டைம் இது பண்ணாதீங்க. கொஞ்சம் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தேங்காய் பால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெதுவெதுப்பான இல்லை, அதை விட கொஞ்சம் கூட சூடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பதத்தில் இருக்கிற சுடு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். அந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சித்திரத்தையை வந்து பவுடராக நீங்கள் வந்து வாங்க வேண்டாம். நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க பவுடராக வாங்கி சேர்த்துக்கலாமா அப்படின்னு. சேர்த்துக்கலாம், ஆனால் வந்து அதை விட பெட்டர் வந்து நம்ம சித்திரத்தை அப்படியே வாங்கிட்டு வந்து நாமளே வந்து வீட்டில் பவுடர் பண்ணிக்கிட்டால் இன்னும் நல்லது. அதை வாங்கிட்டு வந்து அம்மியில் அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சி பொடியாக்கினாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ண முடிஞ்சாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அதை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சலிச்சு அதில் திப்பியாக இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து இப்போது நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அது கூட இந்த நம்ம சுத்தமான மிளகாய்த்தூள் சொன்னோம் இல்லையா, அது ரெண்டையும் நல்லா ஃபஸ்ட்டு அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே தேங்காய் பாலோட இந்த மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா கட்டி விழாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேறு தண்ணி இது எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் தேங்காய் பால் அது கூட மிளகாய்த்தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு மிதமான தீயில வச்சு கிண்டணும். அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சித்திரத்தை, அதையும் அந்த மிக்ஸோடு சேர்த்து இதையும் சேர்த்து அப்படியே நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம்
பனங்கற்கண்டு சொன்னோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல மிதமான தீயில வச்சு கிண்டிகிட்டே இருங்க. நம்ம கிட்டத்தட்ட அல்வா கிண்டுற மாதிரி தான். அதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு லேகியம் பதம் மாதிரி வரும். அதாவது சட்டியில் ஒட்டாமல் ஒரு லேகியம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டணும். நல்லெண்ணெய் சேர்த்து கிண்டினதுக்கப்புறம் இன்னுமே சட்டியில் சுத்தமாக ஒட்டாமல் நல்லா அப்படியே திரண்டு வரும். அப்படியே லேகியம் மாதிரி அல்வா மாதிரி அப்படியே சுற்றிக்கிட்டு வரும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு லேகியம் பதம் வர்றது வரைக்கும் நல்லா கிண்டணும். அதாவது நம்ம கையில் ஒட்டாமல், நம்ம அல்வாலாம் தொட்டால் ஒரு மாதிரி ஒட்டாமல் வரும் இல்லையா, அந்த மாதிரியான கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் அதை கிண்டிட்டு கொஞ்ச நேரத்தில் அது என்ன ஆகும்னா, அந்த நல்லெண்ணெய் எல்லாத்தையுமே அதில் வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெளியில் விட அந்த எண்ணெய் கக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படின்னா அது வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிண்ட நல்லெண்ணெய்லாம் நல்லா மேலே வந்து நல்லெண்ணெய்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து கரெக்டான பதம். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை நல்லா ஆற வச்சிடணும். சூடாக வச்சு மூடக்கூடாது. இது இந்த லேகியம் ரெடி ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருங்க. அதை ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. முக்கியமாக நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறது வந்து, நான் வந்து டாக்டர் கிடையாது, இல்லை சித்த மருத்துவம் அது மாதிரி எதுவுமே நான் படித்தது இல்லை. நான் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் மெடிசின்ஸ் படித்த ஆள் கிடையாது. இது எங்களோட அனுபவத்தில் என்னோட அனுபவத்தில் இருந்து நடந்த ஒரு விஷயம். அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். நிறைய பேர் வந்து இதுக்கு மருந்து சொல்லுங்கள், அதுக்கு மருந்து சொல்லுங்கள் அப்படி சொல்லுவீங்க. பட் அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா எல்லா விஷயமே எல்லாருமே வந்து அது அனுபவபூர்வமாக தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கிடையாது. இப்போ இன்னொருத்தவங்க எனக்கு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ என்னோடய ரிலேட்டிவ்ஸோ இல்லை அவங்க யூஸ் பண்ணி அதனால் வந்து அவங்களுக்கு க்யூர் ஆகிருந்தது அப்படின்னா, அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு வந்து தெரிய வந்ததுன்னா, இது நிஜமாகவே வேலை செஞ்சது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான மருந்தை கொடுத்தா இது வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச வட்டாரங்கள் இருந்தோ என்ன சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். பட் இதுக்கு மருந்து அதுக்கு மருந்துன்னு எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு அதனால் பலனடைஞ்சதுனால எனக்கு இன்னொருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அந்த மருந்துனால நாங்கள் பலனடைஞ்சோம். அதே மாதிரி நான் வந்து என்னால் முடிஞ்சதை வந்து வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதை பார்த்து நீங்கள் வந்து இந்த பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இதை யூஸ் பண்ணி நீங்களும் அதிலிருந்து உங்களோட அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமும். சரிங்களா? இதை நான் முன்னாடி சொல்லிட்டேன். நான் படித்தது வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட்டே வேறு. எனக்கு வந்து இதெல்லாம் நம்ம பாட்டி தாத்தா அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, நம்ம பாட்டி தாத்தா சொன்னது, நம்ம ரிலேட்டிவ் சொல்கிறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். இந்த விஷயமும் எங்களுக்கு வந்து யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க சொன்ன ஒரு விஷயந்தான். ஒரு பிரச்சனைனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எப்படியாவது எந்த வழியிலையாவது வந்து அது தீந்துராதா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். அப்படி இருக்கிறப்போ வந்து கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறப்போ கடவுள் வந்து நேரடியாக வந்து நமக்கு வந்து உதவி பண்ண முடியாது, ரைட்? அவங்க அதே மாதிரியான எப்படி இருக்காங்களோ நம்ம எப்படி வச்சு சாமி கும்பிட்றோமோ அந்த மாதிரி கடவுள் வந்து மனுஷங்க உருவத்தில் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. அது உண்மைதான். அது வந்து அந்த கடவுள் வந்து அனுப்பி வச்ச ஒருத்தவங்களாக தான் நான் வந்து அவங்கள வந்து பார்க்குறேன். ஏன்னா நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணி முடியாமல் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து இந்த விஷயத்தை எப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் நமக்கு க்யூர் ஆகுது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இப்படி தான், இந்த மாதிரி தான் யாரையாவது அனுப்பி அவங்க மூலமாக நமக்கு உதவி பண்ணுவாங்க. இது வந்து நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் வந்து கடவுள் நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன், இந்த வியாதினால் கஷ்டப்படுறவங்க அதை வந்து க்யூர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய விருப்பமும். ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா, இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது குறைஞ்சது ஒரு 20 டேஸ்க்கு அது அப்படியே இருக்கும். நிறைய எண்ணெய் சேர்த்துறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது. நல்ல மேலே எண்ணெய் மிதக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 1 மந்த்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து ஸ்டோர் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நீங்கள் புதுசாக பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு குட்டி ஸ்பூன் மாதிரி போட்டு எடுத்து அதுக்கப்புறம் கையில் வந்து நீங்கள் உருட்டி வாயில் போட்டுக்கிட்டிங்களா சரி, இல்லை அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எவ்வளோ அளவு சாப்பிடணும் அப்படின்னா,
ஒரு சின்ன நெல்லிக்காய் சொல்கிறோம் இல்லையா, சின்ன நெல்லிக்காவை விட கொஞ்சம் கம்மியாகவே, எனக்கு கரெக்டாக எப்படி அளவு சொல்லலை, சின்ன நெல்லிக்காயிலே பெரிய பெரிய நெல்லிக்காயெலாம் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடும், அது வேண்டாம். சுண்டைக்காய் அளவுன்னு சொல்லலாமா, சுண்டைக்காய் பெரிய சுண்டைக்காய்லாம் வருதுல்ல, அது மாதிரி அந்த அளவு எடுத்துக்கோங்க. அந்த அளவில் வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிடுங்க. 3 வேளையுமே சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதை வந்து கண்டினியூஸாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து வறட்டு இருமலுக்கான மருந்து. ஆனால் இதை வந்து மற்றபடி அதாவது சளி பிடிச்சி அதனால் நிறைய பேருக்கு இருமல் வருது இல்லையா, அதுக்கு வந்து வேலை செய்யுமா அப்படின்னா அதுவும் எனக்கு வந்து கரெக்டாக தெரியலை. ஆனால் அதுக்கும் வேலை செய்யும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வறட்டு இருமலுக்கு கண்டிப்பாக இது வேலை செய்யும். நீங்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். அடுத்து இதை வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதை வந்து அடல்ட்ஸ் வந்து எல்லோரும் சாப்பிட்லாம், கண்டிப்பாக வேலை செய்யும். அப்புறம் இந்த மருந்து வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, குழந்தைகளுக்கு கொடுக்க வேணாம். அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து ட்ரை பண்ண வேணாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களோ இல்லை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களோ இதை வந்து சாப்பிட வேண்டாம். ஏன்னா இது வந்து யாரெல்லாம் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்கு டீட்டெயிலாக தெரியாது. அதனால் நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருக்கிறது வந்து நல்லது. மற்றபடி வேறு எல்லாருமே வந்து இதை வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த மருந்து. மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, இந்த மருந்து சாப்பிட்டா வந்து காஃப் போயிடும். நிறைய ஏதோ மருந்து சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு நல்ல உபயோகமான ஒரு மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்தது அப்படின்னா மறுபடியும் இதே மருந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மோஸ்ட்லி வந்து வராது. எப்போ வருதோ அப்போ வந்து நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படியே வந்தாலும் ஒரு 6 months கழிச்சு இல்லை ஒரு 1 year கழிச்சு அந்த மாதிரி தான் வரும். அதுவும் எப்படின்னா இது வந்து அதுக்கப்புறம் நமக்கு சளி பிடிக்கிறதோ இல்லை மற்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் கூட நமக்கு வந்து திரும்ப திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மொத்தத்தில் ட்ரை காஃப்க்கு இந்த மருந்து கண்டிப்பாக வேலை செய்யும். அப்படி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் எந்த பயனுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு அடுத்த ஆப்ஷனை கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக போய் நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ இல்லை இதில் சொன்ன மருந்து வந்து உங்களுக்கு அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நான் முன்னாடி சொன்னது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரியான மருந்துகள் நம்ம தாத்தா பாட்டி இல்லை அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இல்லை பெரியவங்க யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவாது கண்டிப்பாக பயன்படும். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன்.